Hi friends, Assalamu alaikum. இந்த வீடியோல இஃப்தாருக்கு எனக்கு பிடிச்ச என்னென்ன ரெசிபீஸ்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான டீடைல்ஸ் தான் வரும். கிட்டத்தட்ட இன்னைக்கு என்னோட சீட் டேன்னு கூட வச்சுக்கலாம். நான் இஃப்தார் டயத்துல எனக்கு பிடிச்ச மாதிரியான ஃபுட் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி நான் சாப்பிட்டேன். என்னென்ன ஃபுட்லாம் நான் எனக்கா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஃபுல் டீடைல்ஸ் வரும். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் நான் சஹருக்கு என்ன ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான டீடைல்ஸும் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டா ஒரு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ என்னெல்லாம் செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கஸ்டர்ட் மில்க் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு மில்க் எடுத்திருக்கேன். டுடே எனக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாமே நான் எடுத்துக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஸோ சீட் பண்ணலான் இருக்கேன். நான் மெயின்டெனன்ஸ் டயட்டில் தான் இருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் நான் இன்றைக்கி என்னோட பிடிச்ச ஃபுட்டெல்லாம் செஞ்சு இஃப்தாரில் எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்டை நான் பாலில் கரைச்சி கட்டையில் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம இங்கிட்டு நல்லா நமக்கு மில்க் பாயில் ஆகிட்டுருக்கு. நல்லா மில்க் பாயில் ஆனதுக்கப்புறம் 100 கிராம் அளவு சுகர் ஆட் பண்ணுறேன். சுகர் ஆட் பண்ணி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பால் நல்லா சுண்டி வரட்டும். நல்லா பால் சுண்டி வந்ததுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்ட் மிக்ஸ்டரை ஆட் பண்ணிடலாம். நான் வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆக்சுவலி எனக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் ரொம்பவே பிடிக்கும். பட் நான் டயட்டில் இருக்கிறனால மேக்ஸிமம் நான் அதை அவாய்ட் பண்ணிக்குவேன். பட் இன்றைக்கி நான் எல்லாத்தையுமே எடுத்துக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லா ஃபுட்டுமே நான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஃப்ரூட்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஒரு சைடு இருக்கட்டும் ஆறிட்டு. நெக்ஸ்ட்டு ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணுறேன். நமக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மாதுளம்பழமும் ஆப்பிளும் நான் இப்போ ஆட் பண்ணலை. ஆக்சுவலி வாங்க போயிருந்தாங்க. ஸோ நம்ம இதை ஆட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கூலிங் ஆகிட்டு இருக்கட்டும். அது வரை கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நான் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லாவே நான் கூலிங் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆப்பிள் பழமும் நான் ஆட் பண்ணுறேன். மாதுளமும் உள்ளே இருந்திருக்கு, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து நான் மாதுளம்பழம் ஆட் பண்ணல. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு கிளிப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நான் முலாம்பழம் ஜூஸ் போட போகிறேன். முலாம்பழம் ஜூஸ் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே போட தெரியும். சப்போஸ் போட தெரியாதவங்களுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்கும். நம்ம ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு அந்த முலாம்பழத்தில் தோலை நம்ம சீவறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு தோல் ரொம்பவே ரஃப்பாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். நல்லா பழுத்த முலாம்பழமாக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் காயாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது நல்லாவே பழுத்துருந்துச்சு. ஸோ நல்லா அப்படியே உள்ளே விட்டு நான் எல்லாத்தையுமே எடுத்து போட்டேன். நெக்ஸ்ட் நான் சுகர் ஆட் பண்ணுறேன். நான் ஒயிட் சுகரை எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி சீட் பண்ணுறனால. நெக்ஸ்ட் நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் ஒரு அடி அடித்து நான் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நமக்கு ரெடியாக இருக்குது. இதையும் ஒரு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம் கூலிங் ஆகிறதுக்காக. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு. இதுக்காக தான் நான் இன்றைக்கி சீட் டேவே வச்சேன். என்னென்னு கேட்குறீங்களா? சாய்த்து கூட தான். நான் ஏற்கனவே இதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டு இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இன்றைக்கி இஃப்தார் டயத்தில் இது ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் இதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் போட்டு காமிச்சேன்னா ரொம்பவே வீடியோ லென்த்தியாக போகுங்கிறதுனால தான் நான் இதை ஒரு ரெசிபியாக போட்டுட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் மாதுளம்பழத்தையும் போட்டுட்டேன். எல்லா பவுலெல்லாம் நம்ம அப்படியே செட் பண்ணி வச்சிடலாம். கிட்டத்தட்ட 6:15 ஆயிடுச்சு டைம். ஸோ எல்லாத்தையும் அப்படி செட் பண்ணி வச்சுட்டோம். நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும் துவா ஓதணும் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் அப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கஸ்டர்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், அதுக்கு நமக்கு ரெடியாக இருக்குது. ஸோ ஸ்பூன்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு முலாம்பழ ஜூஸ் ஊற்ற போகிறேன். நான் முலாம்பழ ஜூஸ் நல்லா கூலிங் ஆகிடுச்சு. ஸோ அதையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சலான்னுட்டு அதையும் நான் ஊற்றிட்டேன். முலாம்பழ ஜூஸ் நான் அளவாக தான் போட்டேன். பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே கோல்டாக இருக்குது. ஸோ ஜூஸ் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் எங்களுக்கு மட்டும் அளவாக நான் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம இதையும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பலகாரம்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். பலகாரம் நான் இன்றைக்கி சாப்பிடுவேன். சட்னி இருக்குது. நான் பிளேட்ஸ்லாம் பிள்ளைகளுக்காக எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையுமே நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு.
இது எல்லாமே நமக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். நமக்கு சாய்த்து கூட ரெடியாக இருக்குது. நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து தான் சாப்பிட்டோம். நம்ம சாதாரணமாக சூடாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நெக்ஸ்ட் நம்ம கீழே உட்காந்து நோம்பு திறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பாய் விரித்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கஞ்சி, ஜூஸு, கஸ்டர்ட் ஃப்ரூட்டு, பலகாரம் எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் வந்து நிறைய சாப்பிடணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் என்னால் எவ்வளோ சாப்பிட முடியுதுன்னு தெரியல. அப்படியே சாப்பிட்டதுக்கப்புறம் என்னோட வெயிட்டு எவ்வளோ போடுதுன்னு தெரியல. அது எல்லாமே வர வீடியோஸில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். சீட்டே பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. அடிக்கடி சீட் பண்ணிடக்கூடாது. நம்ம வெயிட் லாஸில் இருந்தாலும் சரி, வெயிட் மெயின்ஸில் இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு சில ஃபுட்டு நமக்கு ரொம்பவே இஷ்டமாக பிடிக்கும். அந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் நம்ம எடுக்கணும்னு தோணையில் கண்டிப்பாக அந்த ஒரு நாள் நம்ம சீட் டே வச்சுக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் சீட் டே வச்சுக்கலாம். அதனால் எந்த தப்பும் கிடையாது. நம்ம அப்படியே விட்டுட்டு ஐயோ நமக்கு வெயிட் போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து வெயிட் லாஸில் இருந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் நமக்கு வெறுப்பு வந்துடும். என்னடா நமக்கு பிடிச்ச ஃபுட்டை நம்மளால சாப்பிடவே முடியல அப்படின்ற மாதிரி தோணிடும். ஸோ அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபுட்டை ஏதோ ஒரு நாள் தேர்ந்தெடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் டயட்டில் இருக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் வெயிட் போட ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு நாள் ஆர் 2 days நீங்கள் சீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக டயட்டில் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போட்ட வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு நான் என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்க்கலாம். நான் முலாம்பழ ஜூஸ் குடித்தேன். கஸ்டர்ட் ஃப்ரூட் நான் அந்த ஒரு பவுலில் இருந்து நான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு கஞ்சி நான் ஒரு கிளாஸ் அளவு நான் குடிச்சிட்டேன். இது 3 குடிச்சுமே எனக்கு வயிறே ஃபில்லிங் ஆயிடுச்சு. நான் நிறைய சாப்பிட்ணும்னு சொன்னேன். நான் இவ்வளோ தான் சாப்பிட்டேன். எனக்கு இதுவே வயிறு ஃபில்லிங் ஆயிடுச்சு. நம்மளோட ஃபேவரட் சாஹி துக்குடா வந்து நம்மளால சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஸோ நான் ஒன்று எடுத்து நான் சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப கூலிங்காக சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. நான் அது 1 சாப்பிட்டேன். நான் நோம்பு திறக்கப்போ மட்டும் இவ்வளோ தான் நான் சாப்பிட்டேன். வடை ஒரு 2 வடை எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் சாப்பிடும், இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கஸ்டர்ட் ஃப்ரூட் மட்டும்தான். பலகாரம்லாம் கொஞ்சம் பொறுத்து பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இது பார்த்திங்கன்னா சாஹி துக்குடா வந்து நான் ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் நான் நோம்பு திறக்கையில் மட்டும்தான் 1 சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் நேரம் நடந்துட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சாஹி துக்குடா. ஸோ நம்ம சாப்பிட்டுக்கலாம் இன்றைக்கி, அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம டயட் இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் பேசாமல் விட்டு விளாசிட்டேன். ஒரு 4 ப்ரெட்டுக்கு பக்கம் நான் சாப்பிட்ருப்பேன். இந்த மாதிரியான 4 பீஸுக்கு பக்கம் நான் சாப்பிட்ருப்பேன். நெய்பர் வீட்டில் குட்டி பையனுக்கு பர்த்டே, அவங்களும் கேக் கொடுத்துருந்தாங்க, ஐஸ்கிரீம் கேக். அதையுமே நான் சாப்பிட்டேன் ஒரு பீஸு. பட் நான் அது வந்து கவர் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு எனக்கு எவ்வளோ வெயிட் போட்டிருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வெயிட் செக் பண்ணிவிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். அப்டேட் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த மாதிரி கூடின வெயிட்டை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு சஹருக்காக தான் நான் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டேன். சஹருக்கு நான் வந்து காலிஃப்ளவர் கிரேவியும் சப்பாத்தியும் செய்யலான்னு இருக்கேன். ஆக்சுவலி இது நான் சஹர் நேரம் தான் எந்திரிச்சா ப்ரிப்பேர் பண்ணினேன். சப்பாத்தி போடுறதே ரொம்ப சிரமம் இல்லை, டக்குன்னு போட்டுடலாம். காலிஃப்ளவர் வந்து நைட்டே நான் குக் பண்ணி தண்ணியெலாம் வடித்து வச்சுட்டேன். ஸோ காலையில் எந்திரிச்சா நம்ம கிரேவி தானே டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சஹர் டைம் தான் எந்திரிச்சு இது ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதனால் நான் படுத்துட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு ஆட் பண்ணுறேன். சோம்பு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சி பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் நைட்டு எதுவுமே சாப்பிடவே இல்லை. எனக்கு அந்த துக்குடா சாப்பிட்டது அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி ஃபில்லிங்காக இருந்துச்சு. நைட் நான் எதுவுமே சாப்பிடல, நான் அப்படியே தூங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது எல்லாமே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மல்லித்தலை ஆட் பண்ணி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ சஹருக்கு தான் நான் சாப்பிட போகிறேன். நெக்ஸ்ட்டு நல்லா எல்லாமே ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க, மசாலாவோட ராஸ்மல் போகிற அளவுக்கு. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 குக் ஆகி தான் இருக்குது காலிஃப்ளவரு. நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் மசாலாவோட பிளெண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோடு சேர்த்து எல்லாம் நல்லா ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்துடட்டும். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிட முடியும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இது நைட்டு அரைச்ச சட்னி வச்சுருக்கேன். அதை நான் இதோட ஆட் பண்ணுறேன். நைட்டு ஒரு 9:30க்கு தான் நான் சட்னி அரைச்சேன். சட்னி எனக்கு ரொம்பவே மிச்சமாயிருச்சு. நான் அதை இந்த காலிஃப்ளவர் கிரேவியோட ஆட் பண்ணுறேன். என்னடா இது இப்படி ஆட் பண்ணி செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சட்னி மீதமாயிருச்சு இந்த மாதிரியான கிரேவிலாம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம இதில் தேங்காய், பொட்டுக்கல்ல, பச்சை மிளகாய் இதுதான் ஆட் பண்ணியிருக்கோம். பொட்டுக்கல்ல வந்து நல்லா உங்களுக்கு கிரேவிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் காலிஃப்ளவர் கிரேவி. கடைசியாக ரெடியாகி வந்ததுக்கப்புறம் இந்த டெக்ஸ்சர் எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். அப்படியே ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நான் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன் இது குக் ஆகிறதுக்காக. நெக்ஸ்ட்டு இது இப்படி இருக்கட்டும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. சப்பாத்திக்கு மாவுமே நான் சக நேரம் தான் எந்திரிச்சு பிணைஞ்சேன். பட் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். 1/2 hour தான் நான் ஊற வச்சேன். அதுக்கு மீறி ஊற வைக்கல. நான் எல்லாத்தையுமே இப்போ ரவுண்டாக சேஃப் பிடிச்சி வச்சுட்டேன். உருண்டை போட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த சைடு நம்ம காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மல்லித்தலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். நான் மல்லித்தலை தூவிட்டு நல்லா ஒரு கொதி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு, காலிஃப்ளவர் கிரேவி. நெக்ஸ்ட்டு சைட் பை சைட் நான் சப்பாத்தியும் போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ உப்பி சப்பாத்தி சூப்பராக வருதுன்னு. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. சப்பாத்திக்கும் காலிஃப்ளவர் கிரேவிக்கும் செமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டவுட்டே பட வேணாம், தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இன்னும் வேஸ்ட் ஆகாமல் அட் தி சேம் டைம் நம்ம ஒரு ரெசிபியும் செஞ்ச மாதிரி இருக்கும். நான் இப்படி சப்பாத்தி எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு நான் சாப்பிட போயிட்டேன். டைம் 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் 2 சப்பாத்தியும் காலிஃப்ளவர் கிரேவியும் வச்சு சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன். இஃப்தார் டயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டாக நிறையாவே நான் சாப்பிட்டுட்டேன். எனக்கு நைட்டு சுத்தமாகவே பசிக்கலை. நான் அப்படி படுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு சஹர் டயத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபுட்டு சப்பாத்தி தான். நான் சஹர் டயத்தில் சப்பாத்தி தான் டெய்லியுமே எடுத்துக்குவேன். ஸோ 2 சப்பாத்தியும் நான் அதுக்கு கிரேவியும் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து சாப்பிட வந்துட்டேன். எனக்கு ரொம்பவே இந்த ஃபுட்டு பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் என்னோடய வெயிட் எல்லாமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். அப்டேட் பண்ணிவிட்டு அதை குறைக்கிறதுக்கான என்னென்ன வழிகளும் அப்படிங்கிறதையும் நான் அப்டேட் பண்ணுவேன். நம்ம சப்பாத்தி வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவர்லேயும் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ டயட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரியான ஃபுட்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் டயட்டில் இருக்கவங்களா இருந்தால் இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியில் செஞ்சனால டேஸ்ட் கம்மியாக இருக்கும்னு யோசிக்காதீங்க. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. நான் இப்படி 2 சப்பாத்தியும் காலிஃப்ளவர் கிரேவியும் வச்சு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக டீ குடிப்பேன். நான் எப்படி டீ குடிப்பேன்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கீம்டு மில்க்லாம் 1/2 glass வாட்டர் ஆட் பண்ணி நான் எப்பயும் போல் டீ குடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் வாட்டர் குடிக்க போகிறேன். பாங் சொல்கிறதுக்கு ஒரு 10 minutes தான் இருக்குது. 10 minutesக்கு முன்னாடியே நாங்கள் அப்படியே வாட்டர் குடிச்சிட்டு நோம்பு பிடிச்சிருவோம். நோம்பு பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் தொழுக போயிடுவோம். அவ்வளோதாங்க. இதோட இந்த விளாக் முடிஞ்சிருச்சுங்க. கண்டிப்பாக இந்த விளாக் ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். நான் எனக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் எப்படிலாம் எடுத்துக்கிட்டேன், நெக்ஸ்ட் நான் சஹருக்கு என்ன ஃபுட்டு சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து என்னோடய வெயிட் அப்டேட்ஸோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.